குக் வித் கோமாளி உள்பட ஒரு சில விஜய் டிவி நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் மணிமேகலை தனியாக யூடியூப் சேனல் ஒன்று நடத்தி வருகிறார். இந்த சேனலில் அவர் அதிகமான வீடியோக்களை பதிவு செய்து வருகிறார். விஜய் டிவியில் இருந்து வரும் வருமானத்தை விட தனது யூடியூப் சேனல் மூலம் அவர் அதிக வருமானத்தை பெற்று வருவதாக கூறப்படுகிறது. சுவாரஸ்யமான வீடியோக்களை அவர் அவ்வப்பொழுது பதிவு செய்து வருவதால் அவரது யூடியூப் சேனலுக்கு லட்சக்கணக்கில் சப்ஸ்கிரைபர்கள் இருக்கிறார்கள். இந்த நிலையில் யூடியூப் வருமானம் மற்றும் விஜய் டிவி வருமானம் ஆகியவற்றை எல்லாம் சேர்த்து மணிமேகலையின் சொத்து மதிப்பு சுமார் 8 கோடி முதல் 35 கோடி வரை இருக்கும் என்று கூறப்படுகிறது. இது எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியவில்லை என்றாலும் மணிமேகலையின் சொத்து மதிப்பு கடந்த சில ஆண்டுகளில் அதிகரித்திருக்கிறது உண்மைதான் என்று அவருக்கு நெருக்கமானவர்கள் கூறுகிறார்கள். அதேபோல் விஜய் டிவியின் இன்னொரு பிரபலமான பிரியங்கா பிக் பாஸ், சூப்பர் சிங்கர் உள்ளிட்ட பல நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு வருவதால் இவருக்கும் கோடிக்கணக்கான சொத்து இருப்பதாக கூறப்படுகிறது. இவருடைய சொத்து மதிப்பு சுமார் 9 கோடி இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. விஜய் டிவியில் சேர்ந்தாலே வாழ்க்கையில் செட்டிலாகி விடலாம் என்ற எண்ணம் பலருக்கும் தோன்றும் வகையில் இவர்களது சொத்து மதிப்பு இருப்பது குறிப்பிடத்தக்கது.